ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம டூயல் நேச்சர் ஆஃப் ரேடியேஷன் அண்ட் மேட்டர் அது பார்க்கலாம். இப்போ லைட்டுக்கு வந்து ரெண்டு பண்பு இருக்குது, அதாவது டூயல் நேச்சர். ஒன்று வந்து ரேடியேஷன், இன்னொன்று மேட்டர். அது வேவ் நேச்சர், இன்னொன்று மேட்டர் நேச்சர், அதாவது அலைப்பண்பு துகள் பண்பு. இப்போ லைட் அப்படின்னு சொன்னால் அது எலக்ட்ரோமேக்னட்டிக் வேவ். அது ரெண்டு நேச்சர் இருக்குது. ஒன்று வந்து பார்ட்டிக்கல் நேச்சர் துகள் பண்பு, இன்னொன்று வேவ் நேச்சர் அலைப்பண்பு. இந்த பார்ட்டிக்கல் நேச்சர் அப்படிங்கிறத எது ப்ரூஃப் பண்ணுது அப்படின்னு சொன்னால் பிளாக் பாடி ரேடியேஷன், அப்புறம் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட், எலக்ட்ரோமேக்னட்டிக் ரேடியேஷன், இதெல்லாம் வந்து கரும்பொருள் கதிர்வீச்சு, ஒளிமின் விளைவு, எலக்ட்ரோமேக்னட்டிக் ரேடியேஷன் கதிர்வீச்சு எப்படி வருது, இதெல்லாமே எந்த நேச்சரை வெளிப்படுத்துதுன்னா பார்ட்டிக்கல் நேச்சரை காமிக்குது. இதே வேவ் நேச்சர் அப்படின்னு சொன்னால் நம்ம லைட் வந்து இன்டர்ஃபரன்ஸ், குறுக்கீட்டு விளைவு, டைஃப்ராக்ஷன் விளிம்பு விளைவு, போலரைசேஷன் தலை விளைவு, இந்த எல்லாத்துக்குமே உட்படுறதுனால இந்த லைட்டுக்கு வேவ் நேச்சரும் இருக்குது, பார்ட்டிக்கல் நேச்சரும் இருக்குது. ஸோ லைட் ஹாவ் டூயல் நேச்சர், ரெட்டை பண்பு இருக்குது, பார்ட்டிக்கல் அண்ட் வேவ். இப்போ நம்ம எலக்ட்ரோமேக்னட்டிக் வேவ் அப்படின்னு சொன்னால் அது வந்து அதுக்கு எனர்ஜி இருக்குது, மொமெண்டம் இருக்குது, ஹாவ் த எபிலிட்டி டு கேரி எனர்ஜி அண்ட் மொமெண்டம். இப்போ எலக்ட்ரான் எமிஷன் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இப்போ மெட்டல்ஸில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் லாஸ்ட் செல்லில் ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் இருக்கும். இந்த ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் வந்து அதாவது ஃபில் ஆகாத செல்லில் உள்ள எலக்ட்ரான்ஸ் தான் ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் சோடியம்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சோடியம் வந்து 11 அப்படின்னா ஃபஸ்ட்டு செல் கே செல்லில் 2, எல் செல்லில் 8, மிச்சம் உள்ள அந்த 1 வந்து ஃப்ரீ எலக்ட்ரானாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு மெட்டல்ஸ்லையும் ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் இருக்குது. இந்த ஃப்ரீ எலக்ட்ரான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதை வெளியேற்றணும். அந்த எலக்ட்ரான் வெளியேறும்போது தான் அது வந்து என்ன எஃபெக்ட், ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் ஆகும். ஸோ அந்த எலக்ட்ரானை வெளியேற்றுறது ஈஸியாக வெளியேற்ற முடியல. ஸோ ஃப்ரீ எலக்ட்ரான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ரீச் த சர்ஃபேஸ் ஆஃப் த மெட்டல், ஆனாலும் தே ஆர் அட்ராக்டட் பை த பாசிட்டிவ் நியூக்ளியை ஆஃப் த மெட்டல். உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மெட்டலில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் நியூக்ளியை அணுக்கரு என்ன பண்ணும் அப்படின்னா அந்த எலக்ட்ரானை வெளியேற விடாமல் தடுக்குது. அதனால அது என்ன பண்ணுதுன்னா அந்த அணுக்கருவினுடைய பிணைப்பில் அது இருக்குது. எது அப்படின்னா அந்த ஃப்ரீ எலக்ட்ரான். இப்போ அந்த எலக்ட்ரானை வெளியேற முடியாமல் தடுக்கக்கூடிய அந்த பேரியருக்கு பேர் பொட்டன்ஷியல் பேரியர். இது மின்னழுத்த காப்பான் அப்படிங்கிறது பரப்பு அரண், பேரியர்னா அரண். இப்போ இந்த இடத்துல வந்து பொட்டன்ஷியல் பேரியர் அப்படின்னு சொன்னால் விச் ப்ரிவென்ட்ஸ் ஃப்ரீ எலக்ட்ரான் ஃப்ரம் லீவிங் த மெட்டல் சர்ஃபேஸை விட்டு வெளியேற விடாமல் தடுக்கக்கூடிய அந்த பேரியருக்கு பேர் பொட்டன்ஷியல் பேரியர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சர்ஃபேஸை தான் சர்ஃபேஸ் பேரியர் அப்படிங்கிறோம். அரண் அப்படின்னு அர்த்தம். ஸோ பரப்பு அரண் அப்படின்னு அர்த்தம். இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் ஃப்ரீ எலக்ட்ரானை வெளியேற விடாமல் தடுக்குது. இப்போ நம்மளுக்கு ஃப்ரீ எலக்ட்ரான் என்ன ஆகணும், வெளியேறணும். ஸோ எலக்ட்ரான் எமிஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால் லிபரேஷன் ஆஃப் எலக்ட்ரான் ஃப்ரம் எனி சர்ஃபேஸ் ஆஃப் எ சப்ஸ்டன்ஸ் இஸ் கால் எலக்ட்ரான் எமிஷன். உலோகத்தின் பரப்புலேருந்து எலக்ட்ரான் வெளியேறக்கூடிய அந்த நிகழ்வுக்கு பேர் தான் என்னன்னா எலக்ட்ரான் எமிஷன் அப்படின்னு பேர். இப்போ நம்மளுக்கு எலக்ட்ரான் வந்து வெளியேறதுக்கு அந்த சர்ஃபேஸ் பேரியரை விட்டு கடந்து வரணும். அதுக்கு எலக்ட்ரானுக்கு ஒரு எனர்ஜி தேவை. அந்த எனர்ஜிக்கு பேர் கைனட்டிக் எனர்ஜி அப்படின்னு சொல்கிறோம், வெளியேற்று ஆற்றல். இப்போ இங்கே வந்து என்ன அப்படின்னு சொன்னால் ஃப்ரீ எலக்ட்ரான் டஸ் நாட் ஹாவ் த எனர்ஜி, அதுக்கு தேவையான எனர்ஜி இல்லை. எதுலேருந்து வெளியேற அப்படின்னு சொன்னால் அந்த சர்ஃபேஸ் பேரியரை விட்டு வெளியேறதுக்கு. அதுக்காக இங்கே எக்ஸ்ட்ரா எனர்ஜி வந்து ரெக்வயர் ஆகுது. அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜியை கொடுத்து ஃப்ரீ எலக்ட்ரானை மெட்டல் சர்ஃபேஸை விட்டு என்ன பண்ணலாம்னா வெளியேற்றலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மெட்டல் இருக்குது, அந்த மெட்டலுக்கு இருக்கக்கூடிய ஃப்ரீ எலக்ட்ரானுக்கு ஒரு எனர்ஜி இருக்குது. அது மேக்ஸிமமாக அந்த எலக்ட்ரானுக்கு இருக்கக்கூடிய மேக்ஸிமம் எனர்ஜி எவ்வளோன்னா 0.5 எலக்ட்ரான் வோல்ட். ஆனால் அந்த மெட்டலுக்கு இருக்கக்கூடிய சர்ஃபேஸ் பேரியர் வந்து அதனுடைய எனர்ஜி 3 எலக்ட்ரான் வோல்ட். இப்போ இந்த எலக்ட்ரான் வந்து அந்த சர்ஃபேஸ் பேரியரை விட்டு வெளியேற்றணும்னா இந்த எலக்ட்ரானுக்கு ஒரு மினிமம் எனர்ஜி தேவை. அந்த எனர்ஜி எவ்வளோனா 3 - 0.5, அப்போ கழிச்சோம்னா 2.5 எலக்ட்ரான் வோல்ட். அப்போ ஒர்க் ஃபங்க்ஷன் ஆஃப் த மெட்டல் அதில் விட்டு எலக்ட்ரான் வந்து வெளியேறக்கூடிய அந்த ஒர்க் ஃபங்க்ஷனுக்கு எவ்வளோ எனர்ஜி ரெக்வயர் ஆகுதுன்னா 2.5 எலக்ட்ரான் வோல்ட் அப்படிங்கிறது. இதான் வந்து எலக்ட்ரானை வெளியேற்றக்கூடிய எனர்ஜி. இப்போ நம்ம வந்து 4 டைப்ஸ் ஆஃப் எலக்ட்ரான் எமிஷன் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தெர்மியானிக் எமிஷன், ஃபீல்டு எமிஷன், ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன், செகண்டரி எமிஷன். 4 டைப்ஸ் ஆஃப் எமிஷன்ஸ் இருக்குது. தெர்மியானிக் எமிஷன், ஃபீல்டு எமிஷன், ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன், செகண்டரி எமிஷன். இந்த தெர்மியானிக் எமிஷன் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ மெட்டல் இருக்குது, மெட்டலில் ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் அப்படியே அங்கே வெளியில் இருக்குது. அந்த எலக்ட்ரான் ஆனாலும் என்ன ஆகலைன்னா வெளியேறலை. இதை என்ன பண்ணுறாங்க, தெர்மல் எனர்ஜி, ஹீட் எனர்ஜி கொடுத்து அதை என்ன பண்ணுறாங்க, சூடுபடுத்தும் போது இதில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் என்ன ஆகுதுன்னு சொன்னால் வெளியேறுது. அப்போ when a metal is heated to a high temperature,
ஹீட் பண்ணும்போது the free electrons on the surface of the metal அதில் உள்ள electrons get sufficient energy in the form of thermal energy. அந்த thermal energy ஃபார்மில் எனர்ஜியை வந்து வாங்கிட்டு அது என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் they are emitted from the metallic surface. This type of emission is known as thermionic emission. கேத்தோட் ரே டியூப், எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப், எக்ஸ்ரே டியூப் இதெல்லாம் இருக்குது எக்ஸாம்பிள். இப்போ இந்த மாதிரி ஃபிலமெண்ட்டையும் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம பேட்ரி மூலமாகவும் ஹீட் பண்ணும்போதும் இந்த எலக்ட்ரான்ஸ் என்ன ஆகுதுன்னா எமிட் ஆகுது. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் எமிஷன், தெர்மியானிக் எமிஷன். அடுத்தது என்ன எமிஷன்னா ஃபீல்டு எமிஷன். ஃபீல்டு அப்படிங்கும்போது எலக்ட்ரிக் ஃபீல்டுக்குள்ளே கொடுக்குறாங்க. ஸோ வென் ஏ ஸ்ட்ராங் எலக்ட்ரிக் ஃபீல்டு இஸ் அப்ளைட் அக்ராஸ் த மெட்டல், த ஸ்ட்ராங் ஃபீல்டு புல்ஸ் த ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ். அதில் இருக்கக்கூடிய மெட்டலில் இருக்கக்கூடிய ஃப்ரீ எலக்ட்ரானை அப்படியே புல் பண்ணி இழுக்குது. எது அப்படின்னு சொன்னால் அந்த ஃபீல்டு. அப்படி இழுக்கும்போது அந்த எலக்ட்ரான் வந்து அந்த பேரியரை விட்டு ஓவர் கம் த சர்ஃபேஸ் பேரியரை விட்டு ரிலீஸ் ஆகி வெளியே வருது. இது என்ன எமிஷன் அப்படின்னா ஃபீல்டு எமிஷன். இப்போ நம்ம வந்து எலக்ட்ரிக் ஃபீல்டுக்குள்ளே மெட்டலை வச்சு இந்த எலக்ட்ரானை வந்து இப்படி வெளியே வர மாதிரி இந்த எலக்ட்ரான்ஸ் போடணும். ஸோ எமிட் ஆகுது. இதுக்கு என்ன எக்ஸாம்பிள்னா ஃபீல்டு எமிஷன் ஸ்கேனிங் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப், ஃபீல்டு எமிஷன் டிஸ்பிளே. ஃபீல்டு எமிஷன் டிஸ்பிளேங்கிறது வந்து என்ன அப்படின்னு சொன்னால் காட்சிப், அதாவது ஸ்கேன் பண்ணி அப்படியே அந்த இதில் வந்து என்ன பண்ணுதுன்னு சொன்னால் டிஸ்பிளே பண்ணி காட்சி வெளிப்படுத்தக்கூடிய கருவி. இதுதான் என்னன்னு சொன்னால் ஃபீல்டு எமிஷன் டிஸ்பிளே அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அடுத்தது ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன். ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன் அப்படிங்கிறது லைட் வந்து ஃபால் ஆகுது. ஸோ லைட்டுங்கிறது தான் ரேடியேஷன் சொல்கிறோம். இந்த லைட் கதிர்வீச்சு வந்து என்ன ஆகுது, மெட்டலில் விழுந்து இதில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானை வெளியேற்றுது. ஸோ வென் எலக்ட்ரோமேக்னட்டிக் ரேடியேஷன் ஆஃப் சூட்டபிள் ஃப்ரீக்வன்சி, ஒரு சூட்டபிள் ஃப்ரீக்வன்சி இருக்கக்கூடிய எலக்ட்ரோமேக்னட்டிக் ரேடியேஷன் இஸ் இன்சிடென்ட் ஆன் த சர்ஃபேஸ். இந்த எலக்ட்ரோமேக்னட்டிக் வேவ் அப்படின்னு சொன்னால் என்னென்னலாம் இருக்குது, எக்ஸ்ரே இருக்குது, யூவி, ஐஆர், காமா ரே, இதெல்லாமே சேர்ந்தது தான் என்னதுன்னா ரேடியோ வேவ். இதெல்லாம் சேர்ந்தது எலக்ட்ரோமேக்னட்டிக் வேவ். சூட்டபிள் ஃப்ரீக்வன்சி இருக்கக்கூடிய வேவை ஃபால் பண்ணும்போது மெட்டல் மேலே விழுகும்போது எது வெளியேறுது அப்படின்னு சொன்னால் இந்த எலக்ட்ரான்ஸ் வந்து வெளியேறுது. So electron emit from the surface of the metal. The free electron get the sufficient energy to cross the surface barrier. அதில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸ் வந்து sufficient energy கிடைச்ச உடனே வெளியேறுது. ஃபோட்டோ டயோட்ஸ், ஃபோட்டோ எலக்ட்ரிக் டயோடு இதெல்லாம் இதுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்தது வந்து செகண்டரி எமிஷன். செகண்டரி எமிஷனுங்கிறது எலக்ட்ரான் ஃபால் ஆகி எலக்ட்ரானை வெளியேற்றுது. ஸோ விழுகிறதும் எலக்ட்ரான், வெளியேறதும் எலக்ட்ரான், அதான் செகண்டரி எமிஷன்ஸ்னு சொல்கிறோம். ஸோ ஹை ஸ்பீட் எலக்ட்ரான் வந்து மோதும்போது செகண்டரி எலக்ட்ரான்ஸ் வந்து ரிமூவ் ஆகுது, வெளியேறுது. அப்போ வந்து மெட்டல் இதெல்லாம் பார்க்குறோம். when a beam of fast moving electrons strikes the surface of the metal, ஃபாஸ்ட்டாக வரணும். அந்த இதனுடைய கைனட்டிக் எனர்ஜி என்ன பண்ணணும்னா வேகமாக வந்து இதனுடைய எனர்ஜியை எங்கே கொடுக்குதுன்னு சொன்னால் இந்த மெட்டலுக்கு கொடுத்தோன்னே இந்த மெட்டலில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் வந்து அதை வாங்கிட்டு என்ன ஆகுதுன்னு சொன்னால் எமிட் ஆகுது. ஸோ கெட் சஃபிஷியன்ட் எனர்ஜி டு கிராஸ் த பேரியரை கிராஸ் பண்ணுறதுக்கு தேவையான எனர்ஜியை வாங்கிட்டு வெளியேறுது. எக்ஸாம்பிள் இமேஜ் இன்டென்சிஃபையர்ஸ், அப்புறம் ஃபோட்டோ மல்டிப்ளையர் டியூப், இதெல்லாம் இதுக்கு எக்ஸாம்பிள். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.